ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு கௌரி கிச்சன். இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் மாங்காய் பச்சடி பண்ணுறது பார்க்கலாங்க. தேவையான பொருட்கள்: மஞ்சள் பூசணிக்காய் ஒரு 1/4 kg, ஒரு 2 மாங்காய், பச்சை மாங்காய். இதை நல்லா கழுவி மஞ்சள் பொடி போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். மஞ்சள் பூசணிக்காய் மாங்காய் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கணும். പിന്നെ അരപ്പതற்கு தேவையான பொருட்கள்: ഒരു മൂടി തേങ്ങായ്, 4 പച്ചമുളകായ്, 4 വറമുളകായ്, கொஞ்சமாக கடுகு. நீ முதல்ல இது மஞ்சள் பூசணிக்காய் மாங்காய் குக்கரில் நல்லா வேக வச்சுக்கலாம். இது நல்லா கழுவி வச்சாச்சு. ഇത് ഒരു വിസിൽ വരുമ്പടിயாக വേக வச்சுக்கணும். ഇനി இந்த மஞ்சள் பூசணிக்காய் பச்சடியோடு தேங்காயை அரைச்சி விடலாம். தேங்காய் துருவல், வரமிளகாய், பச்சை மிளகாய், கொஞ்சமாக கடுகு இது போட்டு நல்லா விழுதாட்டமாக அரைக்கணும். மஞ்சள் பூசணிக்காய் மாங்காய் நல்லாவே வெந்து கொடுத்து நீ இதில் அரைச்ச விழுத விட்டு விடலாம். தேங்காய் விழுத விட்டு விடலாம். நீ ஒரு நிமிஷம் இது தேங்காயிலேயே நல்லா வேகணும். ஒரு 5 நிமிஷம் வெந்து தாளித்து கொட்டி விடலாம். தேவையான அளவு உப்பு, ഇത് ഒരു 5 നിമിഷം ഒന്നുകൂടി തിളയ്ക്കണം. നല്ല തിളയ്ക്കണം. മാങ്ങ പച്ചടി നല്ല തിളച്ച് കൊടുത്ത് ഇനി ഇറക്കി വെച്ചോളൂ. ഇനി താളിപ്പതർക്ക് ഒരു ചിന്ന ചട്ടി വെച്ചിക്കണം. കരിവേപ്പില കൊത്തമല്ലി പോട്ടുള്ള சட்டி நல்லா சூடாகிடுச்சு. இனி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம், ஆயிடுத்து. இவ்வளோதாங்க, மஞ்சள் பூசணிக்காய் மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுது.
எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடுத்த வீடியோ பார்ப்போம். தேங்க்யூ.